என்ன பார்த்தா எவனா இருந்தாலும் ஓடி ஒளிஞ்சே ஆகணும்டா. அவன் ஓடி ஒளிர ஆள் இல்ல, தேடி அடிக்கிற ஆளுன்னு. நாடி நரம்பு முறுக்க முறுக்க, ரத்தம் மொத்தம் கொதிக்க கொதிக்க, அரங்கு முழுக்க தெறிக்க தெறிக்க தொடங்குது ஓங்கார கூத்து. இந்த முருகனோட முழு ரவுடித்தனத்தை நீ பார்த்ததில்லையே. பாப்ப இப்ப பாப்ப. டேய், உன்னை எதிர்த்து சாட்சி சொல்ல இந்த ஊருக்குள்ள எவ்வளவு இல்லைன்னு நீ நினைக்கலாம். அப்படி நினைச்சினா அது உன் முட்டாள்தனம். உன் காட்டு பிராணித்தனத்துக்கு கருப்பு கொடி கட்டி கண்டனம் தெரிவிச்சு உன் பாவச்செயலால உயிர் நீத்த உத்தமனுக்கு உயர் நீதிமன்றம் வரைக்கும் சாட்சியா நான் நிக்க போறேன். அப்பட்டமா உண்மையை எடுத்து சொல்லி உன்னை தூக்கும் மேடையில ஏத்த நான் இருக்கேன்டா. பிரியோவா சார், நீங்க போங்க. படம் எடுத்தாடுற பாம்பு கிட்ட பக்குவமா பேச முடியாது. பல்ல புடுங்கினாதான் வேசத்தக்கு இவன் வேஷமும் கலையும். தலைவா, உங்க பல்ல புடுங்க ஒண்ணு சொல்லாம சொல்றான் முருகன். யோ சாமி, வறுமைக்கு பிறந்தவனெல்லாம் இந்த அவஸ்தாவதி வீழ்த்த முடியாதியா? யோ, எனக்கு எதிரியா இருக்கிறது கூட ஒரு தகுதி வேணும். ஏண்டா ராபிச்ச, நீ இல்ல எனக்கு எதிரியாடா? வயிற்றுல ஈர துணி கட்டிக்கிட்டு பசியை அடக்கிட்டு உழைக்கும் ஏழை வர்க்கத்தை ஏமாத்தி ஊரை அடிச்சு உண்டு கொழுக்கும் நாய. விடிவெளி தோன்றிடுச்சு. இனி உன் நாச வேலைகள் நார போகுது. தாந்தான தலைகளத்தில் ஆடிக்கிட்டு இருக்கிற உன்னை மண்ணில சாய்க்கிறதுக்கு சாட்சிகள் காற்றை விட வேகமா பரவிட்டு இருக்குது. அச்சடிச்ச சோறு அவன்ஸ் குழம்பு காத்துக்கிட்டு இருக்குறா ஜெயில. உனக்கு ரெடியா இருக்கா? போடா போக்கத்தவனே, போனமாயிடுவ. 1000 சாட்சிகள் ஒன்று கூடி வந்தாலும் என்ன அசைக்க முடியாது. ஏன் அந்த நீதிபதியே என்ன குற்றவாளின்னு சொன்னா கூட நான் நிரபராதியின் வெளியில் வர முடியும். டேய், என்கிட்ட செல்லாதடா உன்னுடைய அங்காரம். மீறியதா நீ பண்ண முடியாத பரிகாரம். ஏன்னா நான் மன்னன் அவதாரமே. டேய், இது முருகனோட அதிகாரம்டா. இது ஒண்ணு மன்னராட்சி இல்லடா கண்ணா, மக்களாட்சி. இங்க தனிப்பட்ட மனுஷனோட சர்வாதிகாரம் அமலுக்கு வராது. ஆட்ட பாட்டமெல்லாம் இந்த அரசாங்கத்திட்ட செல்லாது. சத்தியத்துக்கு முன்னால உன் ஜம்ப செல்லா காசாயிடுண்டா. தலைவா, நம்ம தகுதிக்கு இவங்கிட்ட எல்லாம் போய் மோதுறதா? வாங்க தலைவா, எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கலாம். டேய், உன்னை விட மாட்டேன்டா. எல்லாரும் விட்டுருக்கலாம், நான் விடவே மாட்டேன். விடவே மாட்டேன். இந்த சக்கரவர்த்தி பேரை கேட்டா கருவில் இருக்கிற குழந்தை கூட செத்துடா. எங்கடியா வா. சிரிச்சுக்க, நல்லா சிரிச்சுக்க. ஏன்னா நீ அழிய போற காலம் வந்துருச்சு. டேய்,
உனக்கு எனக்கும் தர்ம யுத்தம் தொடங்கிருச்சு. இந்த யுத்தத்துல ஜெயிக்க போறது இந்த சக்கரவர்த்தியோட சர்வாதிகாரமா இல்ல இந்த முருகனோட அதிகாரமா? பொறுத்திருந்து பாரு. காட்டுறேன்டா, இந்த சக்கரவர்த்தி யாருங்கிறத காட்டுறேன்.